வணக்கம் பிரீடர்ஸ் மீட் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் ஜெட்சன். இது நம்ம இருக்கிறது கரிசல் பட்டி கால்நடை பண்ணையில் இருக்கோம். இது எங்களோட பால் பண்ணை. இந்த பண்ணை இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரிசல் பட்டி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் சேரன்மகாதேவி பக்கத்தில் இருக்குது. இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம வந்து தீவன மேலாண்மை, அதாவது ஃபீட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறதுனா, அடுத்ததில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, இல்லை ஒரு டே டு டே ஆக்டிவிட்டீஸ், இந்த ஃபார்மில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் டே டு டே தினசரி நடக்கிற காரியங்கள் பார்க்குறோம். அது போக அது லேபர் மேனேஜ்மெண்ட், இங்கே இருக்க வேலை ஆட்களை எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம், இந்த ரெண்டையும் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஓகே, நீங்கள் இந்த பண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆக்டிவிட்டி காலையில் 1 மணிக்கு வேலை ஆரம்பிச்சிடும். காலையில் 1 மணிக்கு முடிச்சிருவாங்க. எங்கள் பண்ணை ஆட்கள் வந்து இங்கே தங்கியிருப்பாங்க. காலையில் 1 மணிக்கு முடிச்சிருவாங்க. 1 மணிக்கு முடித்த உடனே அப்போ வந்து இப்போ காலையில் மாடுகள்லாம் வெளியே தான் இருக்கும். இதே இடத்துல கட்டியிருக்க மாட்டோம். மாடுகள் எல்லாம் சாயங்காலமே வெளியே கொண்டு கட்டிடுவோம். வெளியே தான் இருக்கும். மாட்டு பண்ணைக்கு வெளியே போயிடும். காலையில் 1 மணிக்கு வந்து மாடை முதல்ல உள்ளே கொண்டு வருவாங்க. உள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி அடர் தீவனத்தை ரெடி பண்ணிடுவாங்க. கான்சன்ட்ரேட் ஃபீடை ரெடி பண்ணிடுவாங்க. எல்லா மாட்டு முன்னாலும் கான்சன்ட்ரேட் ஃபீடு இருக்கும். ஒவ்வொரு மாடாக கொண்டு அது அந்த இடத்துல கட்டிடுவோம். இதனால் எங்களுக்கு என்னென்னா, 2 மாடு வெளியே போகிறதுனால மாட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, இந்த இருந்த இடத்துலையே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அது ரொம்ப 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 முக்கியம். மாடு இருந்த இடத்த விட்டு இருந்த இடத்துலையே இருந்துச்சுன்னா அதுக்கு ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்கும். அதோட ஹெல்த் அது பாதிக்கும். அதனால் மாடு வெளியே போயிடும். வெளியே போயிட்டு தான் உள்ளே வரும். இந்த 1 மணிக்கு கான்சன்ட்ரேட் ஃபீடு போடுறீங்க இல்லையா, மாடுகளும் உள்ள வருது இல்லையா? அப்போ எத்தனை வேலையாட்கள் செய்கிறாங்க? ஓகே, இத்தனை மாடுகளுக்கு. ஓகே, இந்த 40 மாட்டுக்கு எப்படின்னா வந்து அப்போ 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது 2 பேர் தான் ஆரம்பிக்கிறாங்க. 2 பேர் தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அன்னைக்கு இப்போ வந்து ஷெட்டு க்ளீனாக இருக்கும். க்ளீன் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. நைட்டே க்ளீன் பண்ணி போட்டுருவாங்க. ஷெட்டு க்ளீனாக இருக்கும். கான்சன்ட்ரேட்டை ரெடி பண்ணணும். ஒவ்வொரு மாட்டு முன்னாலே வைக்கணும். அங்கே இருக்க மாடை வந்து கட்டணும். அதுதான் முதல் ஆக்டிவிட்டிஸ் காலையில். அது எவ்வளோ நேரத்தில் முடியும்? ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். ஏன்னா 40 மாடு இருக்குது. 1:45 2 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். ஆமாம், ஒரு 2 மணிக்குள்ளே அவங்க வந்து அடர் தீவனத்தை வச்சு முடிச்சிருவாங்க. ஒரு 2-2:30க்குள்ள அடர் தீவனத்தை வச்சுருவாங்க. அது முடிஞ்ச உடனே பண்ணுற வேலை வந்து மாடுகளை குளிப்பாட்டுறது தான். 7 மணி காலையில் 2-2:30 குளிப்பாட்டிடும். ஆமா, 2:30க்கு மாடு குளிப்பாட்டிடும். ஏன்னா கறக்கிறதுக்கு முன்னால மாடு குளிப்பாட்டினா நல்லா இருக்கும். சரி, ஓகே. மாடு நம்மளே மாதிரி இது, அதுவும் நம்ம இடத்துல அவ்வளவு குளிர்லாம் இல்லை. அதனால காலையில் குளிப்பாட்டுறது ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை, வெயில் நேரத்தில் பொதுவாக வந்து குளிப்பாட்டணும்னா அதுக்கும் வந்து மத்தியானம் இருக்கும். கண்டிப்பா மத்தியானம் காலையிலுமே மாடு என்ஜாய் பண்ண தான் செய்யும். குறிப்பா கறக்கிறதுக்கு முன்னாடி குளிப்பாட்டினா அது அதுக்கு சுகமே தனி. மாடு நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும், நல்லா இருக்கும். கறக்கிறதுக்கு முன்னாடி மாடை குளிப்பாட்டிட்டு கலக்கிறது தான் வழக்கம். அதனால அது இந்த ஹை ப்ரெஷர் பம்ப் வச்சு தான் குளிப்பாட்டுறோம். ஹை ப்ரெஷர் அப்படி அதை வச்சா மட்டுமே 40 மாடை குளிப்பாட்ட முடியும். காலையில அடர் தீவனம் தின்ன உடனே ஒரு குளிப்பாட்டு. இத்தனை மாடுகளுக்கு அந்த ப்ரெஷர் பம்ப் வச்சு குளிப்பாட்டும் போது இதுக்கே ஒரு 1 மணி நேரத்துக்கு மேல ஆக மாட்டேங்குது. கண்டிப்பா ஆகும். அதை ஒரு ஆள் பண்ணிட்டு இருக்கும், ஒரு ஆள் தீவனம் வச்சுட்டு இருக்கோம். கிட்ட அப்படி போயிட்டே இருக்கும், பேரலா போயிட்டு இருக்கோம். சரி, கிட்டத்தட்ட ஒரு 2:30-3 மணிக்கு உள்ள மாடை குளிப்பாட்டிடுவோம். மாட்டுக்கு அடர் தீவனம் வச்சிருவோம். எல்லாம் ரெடியா இருக்கும். ஒரு 3 மணிக்கு பால் கறக்க ஆரம்பிச்சிடும். காலையில் 3 மணிக்கு கறவை டைம் ஆரம்பிச்சிடும். ஆமாம், 2:30க்கே ஆரம்பிச்சிடும். 2:30க்கே கிட்டத்தட்ட அப்போ கறக்க ஒரு ஆள் ஆரம்பிச்சிடும். கறக்க ஆரம்பிச்சோம்னா ஒரு 4 மணிக்கெல்லாம் கறவை கறந்து முடிச்சிடும். சரி, ஓகே. ஒரு மாட்டுக்குன்னு கறவை டைம்னு பார்த்தீங்கன்னா மிஷின் யூஸ் பண்ணால் ஒரு 4 நிமிஷம் தான் அதிகமாகும். சரி, ஆனால் அந்த கண்ணுக்குட்டி எடுத்துக்கொண்டு விட்டு அப்புறம் அந்த மடியை கழுவி மாட்டி அது வந்து ஒரு ப்ரொசீஜர் தான். 10 நிமிஷமாவது ஆகிடும் ஒரு மாட்டுக்கு. மொத்த டைமிங் அப்படி ஆகும். அதனால டைம் ஆக தான் செய்யும். ஒரு சில மாட்டு கையில் தான் கறப்போம். அதுவும் நம்மகிட்ட இருக்கு. ஓகே, அதனால தீவனம் வச்சு குளிப்பாட்டினோடனே அடுத்த வேலை நமக்கு வந்து கறக்கிற வேலை தான். கறந்துருவோம். ஒரு 4 மணிக்கெல்லாம் பால் கறந்து முடிச்சிடுறோம். 4 மணிக்கெல்லாம் பால் ரெடியாக முழு பாலையும் கிட்டத்தட்ட கறந்து 2:30க்கு ஆரம்பிப்பீங்க. 4 மணிக்குள்ளலாம் முடிச்சிருவீங்க. 1.5 மணி நேரத்துக்குள்ள இந்த 40 மாடுகளுக்கும் கறவை முடிச்சிருவீங்க. கறவை முடிஞ்சிடும். கறவை முடிஞ்ச உடனே ஆமாம், ஒரு 4:30க்கு போல் வந்து பால் வந்து வெளியே போக ஆரம்பிச்சிடும். பால் வந்து சேலுக்கு போக ஆரம்பிச்சிடும். பால் வந்து திருநெல்வேலிக்கு போகும், மேலப்பாளையத்துக்கு போகும், ஹோட்டலுக்கு போகும், டேரக்ட் சேலுக்கு போகும். அது வந்து எங்கள் வண்டியில் போக ஆரம்பிச்சிடும், சேலுக்கு போக ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு என்ன, அது முடிஞ்ச உடனே க்ரீன் பால் கறந்து முடித்த உடனே க்ரீன் போடுவோம். க்ரீன் ஃபோடர் வச்சுருவோம். எல்லா மாட்டுக்கும் பசங்க வேணும். காலையிலே ஃபர்ஸ்ட் ரவுண்டு க்ரீன் தான். அந்த கிரீன் எப்போ வெட்டுவீங்க? அது வெட்டுறது வந்து அது சாயங்காலமே வந்துடும். முதல் நாள் சாயங்காலம் வந்துடும். சில நாள் வந்த உடனே வெட்டி வைப்போம். அதனால காலையிலே வெட்டிக்கிடும். காலையில கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் இருக்கனால காலையிலே வெட்டிடும். அது சரி, பெரிய தேவை சாப் பண்ணிடும். சாப் பண்ணி எல்லா மாட்டும் கொடுத்துரும். எந்த நேரத்துக்கு அந்த பசந்தீவனம் கொடுப்பீங்க? அது ஒரு 5லேருந்து 6க்குள்ள. 5லேருந்து 6க்குள்ள பசந்தீவனம் வந்துடும். ஆமாம், 6 மணிக்கெல்லாம் பசந்தீவனம் திங்க ஆரம்பிச்சிடும். 1 மணி நேரத்தில் சாப்பிட்றோம். சரி, அதுக்கு பிறகு ஆமாம், அந்த பசந்தீவனம் வச்ச உடனே வேலையாட்கள் எல்லாத்துக்குமே ரெஸ்ட் தான். அதுல இருந்து ஒரு 10-11 மணி வரை யாரும் பக்கத்துலேயே வர மாட்டாங்க. மாடு அந்த பசந்தீவனத்தை சாப்பிட்டு மாடு அமைதியாக இருக்கணும்.
அவங்களும் ரெஸ்ட் எடுக்க போயிடுவாங்க. இந்த சாணம்லாம் எப்போ எடுப்பீங்க? ஓகே, ஏன்னா இது வரைக்கும் சாணம் போடலை. காலையில் வந்து நம்ம 2 மணிக்கு தான் மாடு உள்ளே வந்திருக்கு. ஓகே, அது வரைக்கும் மாடு ஷெட்டு க்ளீனாக தான் இருக்குது. ஓகே, 2 மணிக்கு தான் உள்ள வருது. அதுக்கப்புறம் தான் சாணி போட ஆரம்பிக்கும். 2 மணிக்கு போட ஆரம்பிக்குது. இவங்க 6 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போகும்போது ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுவாங்க. ஒரு தடவை எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு வந்து 11 மணிக்கு பிறகு வந்து தான் அடுத்த க்ளீன் பண்ணுவாங்க. சரி, ஓகே. ஸோ இதுதான் டே டு டே பகல் வர. அதுக்கு பிறகு என்ன, காலையில் இற போட்டிருக்கோம், பிறகு 11 மணிக்கு அடுத்த ரவுண்டு. ஓகே, பசுந்தீவனம் இருந்தால் பசுந்தீவனம் போடுவோம். அப்படி இல்லைனாலும் காஞ்ச தட்டை போடுவோம், மாட்டுக்கு போட்டுருவோம். அவ்வளோதான். அதுக்கு பிறகு வேறு எதுவும் இல்லை. பிறகு கேப்பு தான். அந்த ஒரு 11 மணிக்கு போல் போடுற தீவனத்துக்கு பிறகு நல்லா செழிப்பாக பசுந்தீவனம் இருந்தால் 11 மணிக்கு போட்டுருவோம். நல்லாயிருக்கும். அதையும் நல்லா சாப்பிட்டு அமைதியாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு அடுத்த ஆக்டிவிட்டிஸ் 2 மணிக்கு அடுத்தால ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். 2 மணிக்கு அதுக்கு முன்னாடி ஷெட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும், சாணி எடுத்து போடுறது, அது நடந்துகிட்டே இருக்கும். பீரியாடிக்கல் நடந்துகிட்டே இருக்கும். இப்போ 2 மணிக்கு அடுத்தால மாட்டை குளிப்பாட்ட ஆரம்பிப்போம். அடுத்த ரவுண்டு ஒரு மாட்டை குளிப்பாட்டி விடுறது. ஒரு நாளைக்கு 2 முறை குளிப்பாட்டுறீங்க? 2 மாட்டை குளிப்பாட்டும், 2 தடவை. சரி, கறக்கிறதுக்கு முன்னால் மாட்டை குளிப்பாட்டணும், அதுதான் கோல். சரி, 2 மணிக்கு குளிப்பாட்டுவோம். குளிப்பாட்டிட்டு கறக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி 2 மணிக்கு கறக்க ஆரம்பிச்சிடும். 3:30க்கு கறவை முடிஞ்சிடும். 3:30 வந்து ஆமாம் 3:30க்கெலாம் 3லேருந்து 3:30க்கெலாம் பால் வெளியே போயிடும். சரி, வந்து அடுத்தாலையும் சேலுக்கு போயிடும், எல்லாம் போயிடும். அதுக்கு பிறகு பால் கறந்த பிறகு தான் அடர் தீவனம் வைப்போம். அடர் தீவனமும் அதே மாதிரி வச்சுருவோம். முடிச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிரும். அடர் தீவனம் 5:30 6 அப்படி ஆயிரும். 5 to 5:30. அதை விட கிட்டத்தட்ட அன்னையோட ஆக்டிவிட்டி முடிஞ்சோடனே மாடு எல்லாத்தையும் இந்த இடத்த விட்டு வெளியே கொண்டு போயிடும். இந்த இடத்துல இருக்காது. சாயங்காலம் 6லேருந்து 7க்குள்ள மாடு இந்த இடத்துலேருந்து வெளியே போயிடும். சரி, வெளியே கொண்டு அதை காட்டோட்டமாக கட்டி போடும். வெளியே போயிடுச்சுன்னா அப்போ அதுக்கு தீவனம் இல்லை இல்லையா? அங்கே காஞ்ச தீவனம், அது உலர் தீவனம், வைக்கல் அங்கே தான் போடும். வைக்கல் கட்டைனாலும் வெளியே கிடக்கும்போது சாப்பிட்டுக்கிடும். அவ்வளோதான். இதுதான் ஒரு நாளோட ஆக்டிவிட்டி. இதில் இது வந்து டெய்லி ஆக்டிவிட்டி, டே டு டே ஆக்டிவிட்டி இது நடக்கும். பால் கறந்தாலும் கறக்கலனாலும் இந்த ஆக்டிவிட்டி நடந்துகிட்டே இருக்கும். இதுல எந்த ஆக்டிவிட்டியுமே காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, நடந்துகிட்டே இருக்கும். இது வந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு. எத்தனை லேபர் இருக்காங்க நம்ம? ஓகே, லேபர் பாத்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட வந்து பண்ணைக்குள்ள வேலை செய்யறதுக்கு 3 லேபர் இருக்காங்க. ஃபுல் டைமா இருக்காங்களா? ஃபுல் டைம்னா அவங்க வந்து இல்ல, அவங்களோட வேலை முழு நேர வேலை அதுதான். ஆனா முழு நேரம் இங்க தங்கிலாம் இருக்க மாட்டாங்க. சரி, இங்க யாருமே தங்கி இருக்கல பண்ணையில. இங்க நைட்டு வேலைக்கு வரும்போது, நைட் டியூட்டிக்கு வரும்போது நைட்ல இருந்துக்கிடுவாங்க. பகலில் தேவைப்படுமோ வந்துட்டு போவாங்க. எல்லாமே பக்கத்துல தான் இருக்காங்க. உங்க லோக்கல் எம்ப்ளாயிஸ் தான் நம்மகிட்ட இருக்க, எல்லாமே லோக்கல் ஆட்கள் தான். அதனால யாருமே இங்கே தங்குறது இல்லை. ஓகே, கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 3 பேர் பெர்மனண்டாக இருக்காங்க. 3 ஆட்கள் இருக்காங்க. இன்னும் ஒரு லேபர் வந்து பார்ட் டைம் லேபர். இவ்வளோ பேர் உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க, பண்ணக்குள்ளே ஒர்க் பண்ணுறாங்க. ஓகே, இது போக இன்னும் 2 லேபர் இருக்காங்க. ஒரு லேபர் வந்து அந்த பசுந்தீவனத்தை கொண்டு வரைக்கு ஒரு லேபர், தோட்டத்தில் வந்து கொண்டு வரைக்கு. அங்கே வெட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்குது, கொண்டு வரைக்கு ஒரு ஆள் இருக்குது. ஓகே, அது வெட்டுறதுக்கு ஒரு ஆள் போதுங்களா? போதும், ஒரு ஆள் போதும். நல்ல ஆள் ஒரு ஆள் வெட்டிடும். ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது வெட்டிடும். அது நம்மளோட மெயின் தீவனம் சூப்பர் நேப்பியர் கொஞ்சம் வெட்டினாலுமே அது நிறைய சேரும். ஸோ அதனால சூப்பர் நேப்பியருங்கிறதுனால முடியுது. ஏதாவது கோஎஃப்எஸ்ஸோ வேற எதுனா கஷ்டம். உங்களுக்கு சொந்த நிலம் தான் இல்லைங்களா? சொந்த நிலம், சொந்த தீவனம். ஆமாம், சொந்த தீவனம், சொந்த டிராக்டர் இருக்கு, அதை வச்சு கொண்டு வந்துடுவோம். பிறகு எங்களோட இதான் இது தீவனத்துக்கு உள்ளுக்குள்ள வரைக்கும் ஒரு லேபர் இருக்கு. சேலுக்கு ஒரு லேபர் இருக்கார். ஒரு ஆள், அவர் தான் சேலுக்கு இன்சார்ஜ். அவர் வந்து இங்கே இருக்க பாலை கஸ்டமர்கிட்ட கொண்டு போகிறது அவர் தான். பொதுவாக இந்த என் கஸ்டமரை பொறுத்தவரையிலையும் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் 2 வேளை கறந்து 2 வேளையும் என் கஸ்டமர் வந்து வாங்குறவங்க இருக்காங்களா? அதாவது காலையில் வாங்குறவங்க ஒருத்தங்க ஒரு டைப் ஆஃப் கஸ்டமர், ஈவினிங் அப்படி இருக்காங்களா இல்லை எப்படி? இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் கன்சப்ஷன் ஜாஸ்தி. காலையில் பால் நிறைய வைக்கும். குறிப்பாக இந்த டைரக்ட் சேல் வந்து காலையில் நிறையா இருக்கும், சாயங்காலம் கம்மியாக இருக்கும். ஓகே, இந்த பேட்டர்ன் இருக்கான் செய்யுது. ஆனால் ஹோட்டல் அப்படி இல்லை. அவங்க 2 பேரும் கிட்டத்தட்ட சமமாக தான் வாங்குறாங்க. அவங்ககிட்ட பெரிய வித்தியாசம் இல்லை. அதே போல் நீங்கள் கறக்கும் போது சரியான இடைவெளியில் தான் கறக்குறீங்க. உங்களுக்கு மில்க் ஈல்டு வந்து காலையில் அதிகமாக வருதா இல்லை மாலையிலையா? இதை நீங்கள் வந்து வழக்கமாக கேட்டிங்கன்னா வழக்கமாக எல்லாரும் காலையில் கூடுது, சாயங்காலம் குறையுது அப்படி தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு நேர் ஆப்போசிட்டாகவும் இருந்திருக்கு. நம்ம ஃபீடிங் வைக்கிற மெத்தட்ல தான் இருக்கு. சரி, சில டைம் வந்து என்னன்னா இந்த காலையில நிறைய கறந்து முடிச்ச பிறகு நிறைய பசுந்தீவனத்தை வச்சோம்னா, நல்ல தீவனத்தை வச்சு பண்ணோம்னா சாயங்காலம் பால் கூடுது, காலையில கம்மியா இருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டா வச்சோம்னா மாத்தி இருக்கு. இந்த மாதிரி காலையில தான் குறை கூடும், சாயங்காலம் தான் குறையுங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்க இதுல அது இல்லை. அதாவது ஒரு பண்ணையை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுல என்னதான் நமக்கு வந்து பணம் செலவு பண்றதுக்கு இருந்தாலும் அந்த லேபருங்கிறது சரியான முறையில் செட் ஆகணும். கண்டிப்பாக. அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை விட கொஞ்சம் சற்று கூடுதலாக கொடுக்கும்போது நமக்கு விசுவாசமாக இருப்பாங்க இல்லையா?
அது முக்கியம். இதில் ரொம்ப ரொம்ப இது வந்து லேபர் இன்டென்சிவ் ஒர்க், லேபர் டிபெண்ட் ஒர்க். ஓகே. ஸோ இதில் இருக்க சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மனுஷன்தான். ஒரு நாள் லீவ் போடணும்னு நினைப்போம், 2 நாள் ஃப்ரீயாக இருக்குன்னு நினைப்போம். இந்த வேலையில் அது சாத்தியமே இல்லை. ஓகே. நம்ம அதுக்கு தக்க மேனேஜ் பண்ணிக்கணும். ஒரு பண்டிகை தான் வந்துச்சு, ஒரு ஃபெஸ்டிவல்லாம் வந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கணும், அன்றைக்கி வேலைக்கு போகண்டான்னு நினைப்போம். இங்கே நமக்கு அந்த ஆப்ஷனே இல்லை. இந்த தொழிலில் இருக்க ஒரு முக்கியமான சவால் அது. அதே டைமில் அது ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா டெய்லி நமக்கு ரெவன்யூ தருது. ஓகே. ஒரு வேலைக்கு போகலன்னா இன்றைக்கி சம்பளம் வராது. ஆனால் இது டெய்லி நமக்கு அந்த பொட்டன்ஷியல், அந்த ரெவன்யூ பொட்டன்ஷியல் வந்து டெய்லி பொட்டன்ஷியல் இதில். கண்டிப்பாக அது மாதிரி அதில் இருக்க சிக்கலும் டெய்லி சிக்கல் தான். ஓகே. டெய்லி வேலை. அது வந்து அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் இந்த இதில். அது ஒரு முக்கியமான ரீசன். நிறைய பேர் ஏன் இந்த இதுக்கு வரமாட்டேங்காங்க. அதை கொஞ்சம் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிக்கிடணும். நம்ம அவங்களுக்கு தேவையான சேலரியை கொடுக்கணும், அதே மாதிரி அவங்களை நல்லா பார்த்துக்கிடணும், கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும், அவங்க ரிலாக்ஸ் டைம் கொடுக்கணும், கண்டிப்பாக ரிலாக்ஸ் டைம் கொடுக்கணும். அருமை சார். அதாவது ரொம்ப தெளிவாக உங்களுடைய பண்ணையில், அதாவது காலையிலேருந்து இரவு வரை என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இது நண்பர்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க. தேங்க்யூ.